இரங்கல் உரையில் நிகழ்த்தக்கூடியவர்கள் காலத்தின் அருமை கருதி 3 நிமிடத்திற்குள் தங்களது உரைகளை முடித்துக் கொள்ளும்படியாக அன்பு கூர்ந்து வேண்டுகிறோம். ஆரம்பமாக முஹிதீன் மெட்ரிகுலேஷன் பள்ளி மேல்நிலைப்பள்ளி சார்பாக ஹாஜி RS அப்துல் லத்தீஃப் அவர்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தலைவர்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். மர்ஹூம் ஒவைஸ் ராஜா அவர்கள் நமது ஊருக்கு பல சிறப்பான சேவைகள் செய்துள்ளார்கள். ஹாஃபித் முஹம்மது உமர் பின் ஆசாய் ஆலிம் அவரின் அருமை மாணவர் ஆவார். இலங்கையில் தாப்பனாருடனும் சகோதரர் உமர் ராஜுடன் சேர்ந்து மாணிக்க வியாபாரம் செய்தார்கள். அவர் தனியாக வியாபாரம் செய்யும்போது ஆங்காங்கில் எங்களுடன் வியாபார தொடர்பு வைத்திருந்தார்கள். சுமூகமான முறையில் வியாபாரம் செய்தார்கள். மற்றவரும் அவர்கள் பற்றி சிறப்பாக சொல்லியிருக்கார்கள். மர்ஹூம் முஸ்தாஜாரின் தாப்பனார்கள் நோன்பு காலத்தில் 1920ஆம் ஆண்டு அகமதுநகர் பள்ளியில் குர்ஆன் முழுவதையும் சுமார் 7 மணி நேரத்தில் தொழு வைத்தார்கள். இதே போன்று இலங்கையிலும் 1940 ஆண்டில் தொழு வைத்தார்கள். 30 திசையில் தொழு வைத்தார்கள். யாரோ தொழு வைக்கணும் வராத நேரத்தில் சொன்னவனே தொழு வைத்தார்கள். அவ்வளவு சிறப்பட்டவர்கள். மர்ஹூம் வைஸ்ராஜா அவர்கள் கல்வித்துறையிலும் மருத்துவத்துறையிலும் மற்றும் பொது பாடங்களையும் பல சேவை செய்துள்ளார்கள். 1930இல் முஸ்லீம் ஸ்கூல் ஆரம்பிக்கப்பட்டது. 1948இல் முஸ்லீம் ஸ்கூல் சென்ட்ரல் ஸ்கூல் சுபேசுராக மாற்றப்பட்டது. 1953 முதல் 1970 வரை MKT அபூபக்கர் ஹாஜாருடன் சேர்ந்து சென்ட்ரல் சுபேதா ஸ்கூலை சிறப்பாக நடத்தினார்கள். 1927இல் மொயின் ஸ்கூல் ஆரம்பிக்கும் போது அவரிடம் பெரிய புள்ளி வைத்து துஆத் எங்கள் ஸ்கூல் ஆரம்பிக்கப்படும் சொன்னவுடன் நானும் ஒரு பங்காளி ஆசிரியர் சொல்லி சேர்ந்தார்கள். அன்று முதல் அவர் உபாதாரையும் மொயின் ஸ்கூலில் பல சேவைகள் செய்துள்ளார்கள். அதேபோல் காயப்பட்டினம் மருத்துவமனைக்கு அதன் துவக்க காலத்திலிருந்து அவர்கள் மறையும் வரை பொறுப்பாளர் தலைவராக பல சேவை செய்துள்ளார்கள். 2000 ஆரம்பிக்கப்பட்ட ஐக்கிய பேரவையின் போது அதுக்கும் தலைவராக பல பணிகள் செய்துள்ளார்கள். காயல்பட்டினம் முஸ்லீம் முத்துசாவடிக்கும் பல சேவை செய்தார்கள். பலவதற்கு மிக இனியவர்கள். தன்னிடம் ஆலோசனை கேட்பவர்களுக்கு விஷயங்களை புரிந்து தகுந்த ஆலோசனை வழங்கியுள்ளார்கள். அல்லாஹ் மர்ஹூம் அவர்களை விடைபெற்று மேலான சோதனை கொடுப்பானாம். ஆமீன்.